ஹாய் எவ்ரிவன், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த ஒரு IFB ஏசி 100 டன் கெப்பாசிட்டி ஏசியை அவுட்டோர் கண்டென்சர் காயில் அதை ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. அந்த பழைய காயில் எடுத்துகிட்டு புது காயில் இன்ஸ்டால் பண்ணி அதை எப்படி சரி செய்கிறாங்கன்றது பார்ட்டாக அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்ஸ்டால் பண்ணுறத எரெக்ஷன் பண்ணுறத இப்போ நம்ம பார்ப்போம். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணி பாருங்கள். அடுத்து பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ரஸர்லேருந்து வரக்கூடிய செக்ஷன், அதுக்கப்புறம் டெலிவரி. இந்த பைப் லைன் பார்த்திங்கன்னா கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஃபிட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸ்ட்ரைனர் எல்லாம் போட்டிருப்பாங்க. இதில் அதெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மாதிரி புதுசாக ஆயிலை ஆல்டர் பண்ணி எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க அதே டிசைன் தான். கம்ப்ரஸர் ஃபுல் லோட் ஆகாமல் இருக்கிறதுக்கு கிளியரான இருக்கிற விஷயத்தை இப்போ ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுக்கிறாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமான டைம் கொடுக்குறோம். அதனால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு. ஆக்சுவலி ஒரு வீடியோன்னா அது எப்படி முழுசாக எடுக்கிறாங்க, அது எப்படி ரிமூவ் பண்ணுறாங்க முழுசாக பார்க்குறதுக்கோசரம் இந்த வீடியோ நாங்கள் பண்ணுறோம். அதை எடுத்து முடித்த பிறகு அந்த புது காயில் வைக்கிறாங்க. நாங்கள் கொடுத்த கம்பெனிக்கு காயிலுக்கும் அந்த ரெடி பண்ண காயில் கரெக்டாக செட் ஆகுதான்னு பார்க்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா ரெடிமேடு காயிலெல்லாம் விற்பாங்க, அது செட் ஆகாது. இந்த காயில் நம்ம மாற்றின பிறகு இந்த ப்ராப்ளம் வருமா வராதா அவங்க கஸ்டமர் கேட்குறப்போ அவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம். ஆனால் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் டைம் எடுப்போம். உடனே நாங்கள்லாம் இந்த காயிலெல்லாம் ரெடிமேடாக வாங்கிட்டு வந்து எரெக்ஷன் பண்ணிவிட்டு திரும்ப ப்ராப்ளம் வருவதில்லை இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த காயில் ரெடி பண்ணுற இடத்துக்கு கம்பெனிக்கே அனுப்பிச்சு அந்த காயில் புதுசாக ரெடி பண்ணி வந்த பிறகு அந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி அதை பார்த்தா அதை அந்த பழைய காயில் அந்த இடத்துல வச்சு பார்த்துட்டு அந்த மார்க்கிங் இந்த மார்க்கிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பழைய காயில் எடுத்து வச்சுட்டு அதனுடைய மெஷர்மெண்ட்டு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு ஹோல்ஸ் ஸ்க்ரூ ஹோல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பைப் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வச்சு பார்க்க போகிறாங்க. அதை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மெஷர்மெண்ட் அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக செக் பண்ண பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காயில் எடுத்து வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஹோல் போட்டு அந்த இடத்துல வச்சு ஒவ்வொரு ஸ்க்ரூவாக இன்ஸ்டால் பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா அதுலேருந்து எடுத்துட்டாங்க. கரெக்டாக இருக்குது. இப்போ அந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணி இப்போ ஒவ்வொரு விஷயமாக அதை செய்ய போகிறாங்க. அதை பார்த்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா அந்த வச்ச காயில் எல்லாமே ஹோல்ஸ் எல்லாம் ஷூட் ஆகிடுச்சு. அந்தந்த இடத்துல அந்தந்த பேக்கிங் கொடுத்து கீழே கேஸ்கெட்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த செட்டிங் பண்ணி
அந்த ரெஸ்ட் ஆகாமல் இருக்கிறது, திரும்ப மழை பெஞ்சு அந்த ரெஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் அதுக்குண்டான விஷயத்த இல்லை பேக்கிங் எல்லாம் கொடுத்து ஓகே ஆன பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ண பிறகு ஒரு பைப்பாக வெல்ட் அடித்து கனெக்ட் பண்ணுவாங்க. அதை கனெக்ட் பண்ணுற விஷயத்த இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. கம்பெனியில் வந்த காயிலுக்கும் இந்த காயிலுக்கும் அந்த மெஷர்மெண்ட் சரியாக உட்கால அந்த மெஷர்மெண்ட்டை வச்சு அந்த கரெக்டான பைப் லைன் எடுக்கிறதுக்காக இப்போ அந்த காயிலை ரிமூவ் பண்ணுறாங்க. எடுத்துகிட்ட பிறகு அந்த மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு ஒவ்வொரு பைப்பாக கட் பண்ணுவாங்க. அந்த மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக ஷூட் ஆகல வெல்ட் பண்ண முடியலன்றதுக்காக அந்த காயிலை மறுபடியும் ரிமூவ் பண்ணி வெளியே எடுக்கிறாங்க. இப்போ மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கிறாங்க. I've been dreaming on in my head like I've seen it. A life worth living is a life with meaning. I'll do what I love till my heart stops beating. I'm feeding this demon. Got a taste, can't erase bitterness in my face. Work a job every day till your dreams fade away. Like a card, never change. Play the game that we say. I need a break. I'm staying strong, need to move on to be what I want. I'll keep dreaming on. I'm staying strong, need to move on to be what I want. I'll keep dreaming on. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த பழைய காயில் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு அந்த மெஷர்மெண்ட் எடுத்து வெல்ட் அடித்த செட்டெல்லாம் பார்த்துட்டு அந்த உட்கார் தான் பார்க்குறாங்க. அந்த செக்ஷன் அந்த இடத்துல உட்காருன்னு பார்த்துட்டு இப்போ புது காயில் எடுத்து அந்த இடத்துல வைப்பாங்க. வச்சுட்ட பிறகு வெல்டு ஒவ்வொன்றா அடிச்சிட்ட பிறகு எல்லாமே கனெக்ஷன் பண்ணுவாங்க. இப்போ அந்த வெல்டு அடித்த செக்ஷன் அந்த பென் பண்ணணும் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நல்லா வெல்டு அடித்த பிறகு அந்த ஒவ்வொரு ஃபேன் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டு ஒரு ட்ரையல் சும்மா கம்ப்ரஸர் வேக்கமு நைட்ரேஜன் எல்லாம் போட்டு லீக்கேஜ் இருக்கா எல்லாம் செக் பண்ணிட்ட பிறகு சைட்டுக்கு கொண்டு போவாங்க. அந்த பகுதியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா சைட்டுக்கு கொண்டு போகிற விஷயம் சைட்டில் கொண்டு போய் எரெக்ஷன் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிச்சு. கிட்டக்கிட்ட இந்த வேலை செய்யறதுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம் ஆகும். கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு வேக்கம்ட்டு நைட்ரேஜன் ஏற்றி லீக்கேஜ் செக் பண்ண பிறகு வேக்கம் போட்டு வேக்கம் டெஸ்டிங் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ஓவரலாக ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கான்னு பார்த்துட்ட பிறகு தான் சைட்டுக்கு போன பிறகு அதை எரெக்ஷன் பண்ணி கனெக்ஷன் கொடுத்துட்ட பிறகு கேஸ் லோட் பண்ணுறாங்க. அது ஃபுல்லாக லோட் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் வேக்கம் போட்டு பக்காவாக கொஞ்சமாக லோட் பண்ணுவாங்க. ஃபுல்லாக லோட் பண்ணால் பிளாக் ஆகிடும். ஏன்னா இது போர்ட் அண்ட் கேஸ் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி ப்ரெஷர் பார்த்திங்கன்னா 130 மேக்ஸிமம் 135 இந்த ரேங்கிங்கில் இருப்பாங்க. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பேஜை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது பயனுள்ளதாக நினைக்கிறோம். நன்றி. மற்ற வீடியோவில் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி. தேங்க்ஸ் ஃபார்